ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம ஒரு புது கார்டனுக்கு வந்திருக்கோம். அங்கே எவ்வளோ நல்லா பூ பூத்துருக்குன்னு வாங்க பார்க்கலாம். இங்கே பாருங்கள், ரோஸ் எவ்வளோ பெருசாக அழகாக இருக்குன்னு பாருங்கள். நிறைய பூத்துருக்காங்க. மனசுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மழை அப்படியே பேஞ்சிட்டே இருக்குது. ரோஸ் செடியெல்லாம் அழகாக பூ எடுத்திருக்கு. வந்து உள்ள கார்டனில் பார்த்ததே அவ்வளோ ஒரு சந்தோஷம். எங்கள் புது கார்டன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், இது இன்னொரு செடி. எவ்வளோ ரோஸ் மொட்டு இருக்குன்னு பாருங்கள். அப்படியே ரோஸ் பார்த்தீங்கன்னா அழகாக இந்த மலைக்கு தகுந்த மாதிரி இருக்கு.